ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாத யோகம் நிறைந்த அதிர்ஷ்டத்தை தான் ஓ சாயப்பா உனக்காக கொண்டு வந்திருக்கேன். உன் மனம் விரும்பிய எல்லா விஷயங்களையும் அப்படியே உனக்காகவே நடத்தி கொடுக்க வந்து விட்டேன் என் செல்லமே. மற்றவர்களின் ஏளனங்களும் அல்லது உன்னை பற்றி சொல்லக்கூடிய குறைவான பேச்சுக்களும் உன்னை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம நீ நினைச்சது நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையோட முன்னேறி போய்கொண்டே இரு. ஏன் தெரியுமா? உன்னுடைய மன வலிமையின் பலமானது மிகவும் அதிகமாக நான் உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். மற்றவங்க உன்னை பாராட்டுறாங்களோ இல்லையோ, நீ எல்லாரும் பாராட்டக்கூடிய வகையில் சிறப்பான செயல்களை செய்து கொண்டுதான் வாழப் போகிறாய். இன்னும் கூட பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாய் சந்தோஷமாய் நீ உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என் செல்லமே. உன் மனசுல ஈரம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த நல்ல எண்ணமும் அதை செயல்படுத்துகிற விஷயமும் கூட இருக்கும்போது நீ ஏன் யாரை பத்தியும் யோசிக்கணும்? எதிரிகள் இருக்காங்களே நினைச்சு கவலைப்பட்டு ஒதுங்க வேண்டாம். உன்னுடைய திறமையான செயல்கள் மூலமாக எதிரிகளே உனக்கு இல்லாமல் உன்னால் செய்து காட்ட முடியும் என் செல்லமே. உனக்கு துரோகம் செய்தவர்களின் கண்ணு முன்னால, உன்னை ஏளனமாய் பேசியவர்கள் மனிதர்கள் முன்பாக, உன்னை அழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகள் கண் முன்பாகவே உன்னை ஏணி போல வாழ்க்கையில உயர்த்த போறேன். இந்த அற்புத வியாழன் நாளில் நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான அதிர்ஷ்டத்தை இப்போது உன்வசமாகவே ஒப்படைத்து விட்டேன் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே ஒரே மாதிரியா இருக்காது. ஏற்றமும் இரக்கமும் கலந்ததுதான் வாழ்க்கைன்னு நான் உனக்கு ஏற்கனவே சொன்னது போலதான் உன் வாழ்க்கையிலையும் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விதத்திலும் உன் வாழ்வில் நீ உயர்வைத்தான் பார்க்க போகிறாய் என் செல்லமே. நேர்மறை எண்ணங்களோடு நல்ல பிள்ளையா நல்ல ஒழுக்கத்தோட வாழணும்னு நினைக்கிற உன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை நான் உயர்வாய் மாற்றத்தான் போகிறேன். தீய வலையில தீய மனிதர்களோட பிடியில நீ ஒருபோதும் சிக்கிடாதே. என் அருளை பெறுவதற்காக துடித்து கொண்டிருக்கும் உனக்கு என் ஆசீர்வாதங்களும் சேர்த்தே இன்று கிடைக்க போகுது. இன்று முதல் உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் உருவாகுவதை பார்த்து நீ நிச்சயம் மனம் மகிழ்வாய் என் செல்லமே. காலம் உன்னை வெகுவாக பாதிச்சு உன் மனசு போன போக்குல என்ன செய்யறதுன்னு தெரியாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கியா? கவலை கொள்ளவோ கலங்கவோ வேண்டாம். உன்னுடைய மனம் என்பது ஒரு சாவி போலதான். நீதானே அந்த சாவியை பயன்படுத்தி உன் வாழ்க்கை எனும் பூட்டை அழகாக திறக்கணும். நீ மனசு வச்சினா உன் மனசு மூலமாகவே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்ற முடியும். அதை விட்டுட்டு கட்டவிழ்ந்த குதிரை போல நீ ஓடக்கூடாது என் செல்லமே. உனக்கு என்ன நல்வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் தானே என்னிடம் கேட்டாய். நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை நான் உனக்கு நடத்தி கொடுக்க தான் போறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு சந்தர்ப்பம், வாழ்க்கைங்கிறது ஒரு கடமை, வாழ்க்கைங்கிறது ஒரு லட்சியம், வாழ்க்கைங்கிறது பல மனிதர்களுக்கு சோகமாகவும் போராட்டமாகவும் பயணமாகவும் கூட இருக்கு. யார் எப்படி நினைக்கிறாங்களோ அப்படிதான் அவரவர்களுக்கான வாழ்க்கை அமையும். நீ என்ன நினைக்க போற? உன் வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்ய போகிறாயா? அல்லது வாழ்க்கையை ஒரு போராட்டம் தான் நினைச்சு சோகத்தோடு வாழப் போகிறாயா? சோகமோ துக்கமோ எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கமா வச்சுட்டு உன் வாழ்க்கையின் மறுபக்கத்தை பார்க்க ஆரம்பி. முட்டி மோதி முன்னேறி வரும் காலை போல நீ முன்னோக்கி பாஞ்சு வந்தீனா விதி கூட உன் வழியில் இருந்து விலகி போய் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வழியை காட்டிவிடுமேன் செல்லமே. ஏற்ற மிகுந்த வாழ்க்கையை பெறணும், எல்லார் முன்னாலேயும் கௌரவமா வாழணும்னு நினைக்கிற உன்னை நிச்சயமாக நான் சிறப்பாய் வாழ வைப்பேன். புத்திசாலிகளுக்கு வாழ்க்கைங்கிறது ஒரு கனவு போல. அவங்க அந்த கனவை நனவாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். அப்படிதான் நீயும் வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படி உன் கனவுகள் நிறைந்த வாழ்க்கையை நனவான நிஜமான வாழ்க்கையாக நான் மாத்துறேன். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் சரி செய்து எல்லாமே உனக்கு ஏற்றம் நிறைந்ததாக மாற்றங்களை நான் உருவாக்குவேன் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் வியர்வை துளிகள் எனும் முத்துக்கு பரிசாக எல்லா சந்தோஷங்களையும் நீ பெறப்போகிறாய். ஓம் சாய்ராம்.